போன உடனே குளிச்சுட்டு டப்புன்னு வந்துடலாம். நீங்க வெளியே எங்க கிளம்பினாலும் சீக்கிரம் கிளம்பி போயிடலாம். குளிர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சுடுதண்ணி இல்லாம கண்டிப்பா குளிக்கவே முடியாது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா காம்பேக்டான ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்காங்க. இது வந்து வாட்டர் ஹீட்டர் தாங்க. இது பெரிய வாட்டர் ஹீட்டர் மாதிரி இல்லாம இன்ஸ்டன்ட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யும். எப்படின்னு டெமோ காமிச்சிடலாம். இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்க பாத்ரூம்ல ஜஸ்ட் ஒரு வாட்டர் லைன்ல ஒரு டேப்ல கொடுத்துட்டீங்கன்னா கூட இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வாட்டர் லைன் ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணி விட்டு தண்ணி வந்ததுக்கு அப்புறம் ஜஸ்ட் இந்த பவர் லைன் ஆன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுடுதண்ணி வர ஆரம்பிச்சு. இப்பவே சுடுதுங்க. இப்பவே சுடுதண்ணி வர ஆரம்பிச்சு. ஜஸ்ட் 1 செகண்ட் கூட இல்லைங்க, அதுக்குள்ள எலமெண்ட் ஹீட் ஆகி டக்குன்னு சூடு வந்துருது. தண்ணி ஓவர் ஹீட் ஆச்சு அப்படின்னா அந்த எலமெண்ட் கொதிச்சுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து இது ஆஃப் ஆயிடும். இது இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப செக்யூருங்க. பெரிய பெரிய வாட்டர் ஹீட்டர்ல கூட உங்களுக்கு இண்டக்ஷன் சப்ளை வரும் உங்களுக்கு அந்த டேப்ல. ஸோ இதுல வந்து அந்த கம்ப்ளைண்டே கிடையாது. திருச்சி மேனுஃபேக்சரிங் ஃபைபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இண்டக்ஷன் வர வாய்ப்பே இல்லை. பாத்ரூம்ல ரொம்ப செக்யூரா குளிக்கலாம். இன்னொன்று போன உடனே குளிச்சுட்டு டப்புன்னு வந்துடலாம். நீங்க வெளியே எங்க கிளம்பினாலும் சீக்கிரம் கிளம்பி போயிடலாம். 3 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வாரண்டி கொடுத்துறாங்க. இதுக்கு வந்து பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே சான்ஸ் இல்லைங்க. எந்த வேலைக்கு கொடுக்க முடியாது. 1999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 1999 மட்டும் தாங்க. ஸ்கிரீன்ல தெரியுது